சண்டே டே வந்து பயங்கர ஸ்லோவாக போச்சு. ஏன்னா கிளைமேட்னால. ஏன்னா எப்போ மார்னிங் ஆச்சு எப்போ மதியானம் ஆச்சு சுத்தமாக தெரியல. மணி பார்த்த பிறகு தான் தெரிச்சு டே 2 மணி ஆயிடுச்சு. போய் எதனா வாங்கிட்டு வரணும்னு சொல்லிட்டு சிக்கன் கடைக்கு கிளம்பணும். போகும்போதே மழை தூரிட்டு தான் இருந்துச்சு. அதுலேயும் போய் சிக்கன் எல்லாம் வாங்கிட்டு பாதி இடத்துல நின்னாச்சு. ஆனால் வீட்டுக்கு போவே இல்லை பாரு. எங்கிட்ட இருந்துட்டு ஆறு ஓடுதுன்ற மாதிரி இருந்துச்சு. செம்ம மழை. அப்புறம் இன்னைக்கு ஈவினிங் போல் வந்து ஜெயநகரில் ஷாப்பிங் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியிருந்தோம். எனக்கு ஊருக்கு போகிறனால கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அண்ட் தென் இந்த பேக்கை பற்றி நான் சொல்லியிருக்கேன். எங்கள் அண்ணா ஹாங்காங்லேருந்து வாங்கிட்டு வந்திருந்தான். ஸோ நான் வந்து பேக் பர்சனே கிடையாது. பட் திஸ் பேக் இஸ் மை ஆல் டைம் ஃபேவரட் மாதிரி ஆயிடுச்சு. பார்க்குறது தான் குட்டி உண்டா இருக்கா. ஆனால் ஸ்பேஷியஸ் சூப்பராக இருக்குது. கிளிக் தி சப்ஸ்கிரைப் பட்டன் ஃபார் மோர் வீடியோஸ்.